ஹலோ மக்களே, வெல்கம்ஸ் டு அருவிஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சிக்கனில் நிறைய விதமான டிஷ்ஷஸ் பண்ணியிருப்போம். அதில் ஒரு ஸ்பெஷலான ஈரோடு பள்ளிப்பாளையம் சிக்கன் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். இதை செய்ய மெயின் இன்க்ரீடியண்ட்டான வரமிளகாய் தான் யூஸ் பண்ண போகிறோம். இதில் எந்த விதமான காரப்பொடியும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. இதில் சேர்க்க போகிற வரமிளகாயோட காரம் தான் இதோட மெயின் டேஸ்ட்டே. தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். சிக்கன் 1/2 கிலோ, சின்ன வெங்காயம் 20லேருந்து 25, வரமிளகாய் 10லேருந்து 15, இஞ்சி பூண்டு விழுது தேவையான அளவு, தேங்காய் 1/4 மூடி, நல்லெண்ணெய் தேவைக்கேற்ப, கொத்தமல்லி தேவையான அளவு, கருவேப்பிலை தேவையான அளவு, மஞ்சத்தூள் தேவையான அளவு, உப்பு தேவைக்கேற்ப. இப்போ பள்ளிப்பாளையம் சிக்கனை மண்சட்டியில் நான் செய்ய போகிறேன். அதில் செய்கிறது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கு முதல்ல நல்லெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் நான் ஊற்றிருக்கேன். சின்ன வெங்காயம் 20 பல் நான் போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். லைட்டாக வதங்கினதும் இது கூட ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போது 10லேருந்து ஒரு 15 வரமிளகாய் எடுத்து இந்த மாதிரி 2-3 கட் பண்ணி நான் இதோட சேர்த்துக்கிறேன். இது கூட 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். வரமிளகாயோட காரம் நல்லாவே இந்த வெங்காயத்தோட மிக்ஸ் ஆகிடும். அடுத்ததாக 1/2 கிலோ சிக்கன் இதோட சேர்க்குறேன். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 1/4 மூடி தேங்காவை இதோட சேர்க்குறேன். கூடவே 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு கூட இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த வரமிளகாயோட காரம் இந்த சிக்கனில் நல்லாவே இறங்கிடும். அதனால சாப்பிட்றதுக்கு கூட ரொம்ப நல்லா இருக்கும். இப்போது ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ ஒரு டைம் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஓரளவுக்கு வெந்துருச்சு. எப்போவுமே சிக்கன் வேகிறதுக்கான டைமு 12லேருந்து 15 நிமிஷம் மட்டும்தான். அதுக்கு மேலே வெந்துச்சுன்னா ரொம்ப பஞ்சு மாதிரி ஆகிடும். நான் 10 நிமிஷம் வேக விட்டுட்டேன். மறுபடியும் 2 நிமிஷம் இல்லை 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போது நல்லா வெந்துருச்சு. ஃபைனலாக நம்ம எதிர்பார்த்த ஈரோடு பள்ளிப்பாளையம் சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி தூவிக்கலாம். இந்த பள்ளிப்பாளையம் சிக்கனை சாம்பார் சாதம், ரச சாதம், சிக்கன் குழம்பு இதுக்கெல்லாம் கூட சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா செம்ம அடிபொலியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ மக்களே.